அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி பாகற்காய் தொக்கு. அதுக்கு நான் வெங்காயம், தக்காளி, பாகற்காயை பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். வாங்க நாம் இப்போ தாளித்து விட்டுடலாம். பாத்திரம் வச்சு பாத்திரம் ஹீட் ஆனதும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணி எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் வெட்டி வச்சுருக்க வெங்காயம் கூடவே வரமிளகாய், கறிவேப்பிலை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கி வரட்டும். கூடவே ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் வெட்டி வச்சுருக்க தக்காளியை ஆட் பண்ணிக்கிறேன். நான் எல்லாமே பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான அளவில் வெட்டிக்கலாம். தக்காளியை நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் மசிஞ்சு வர அளவுக்கு வேக வச்சுருங்க. தக்காளி நல்லா மசிய வெந்ததுக்கப்புறமா வெட்டி வச்சுருக்க பாகற்காயை ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி பொடிசாக வெட்டியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த சைஸில் விருப்பமோ அந்த சைஸில் வெட்டிக்கலாம். இப்போ இதை கலந்து கொடுத்து எண்ணெயிலேயே ஒரு 2 மினிட்ஸ் வதங்க விடலாம். பாகற்காய் நல்லெண்ணெயில் சமைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி கண்டிப்பாக சமைச்சு பாருங்கள். அடுத்தது ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிவிட்டு கலந்து கொடுத்துக்கிறேன். அடுத்தது தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். தண்ணி காயோட அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணினா போதும், அதிகமாக ஆட் பண்ண வேண்டாம். இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாமே வற்றி காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. இதை ஒரு தடவை கலந்து கொடுத்துட்டு தேங்காய் துருவல் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதில் தக்காளி நிறையா இருந்தால் பிடிக்கும், பாவக்காய் கொடுங்க. நீங்கள் தக்காளியோட குவான்டிட்டியை ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. தேங்காய் சூடானதும் பாவக்காய் தொக்கு ரெடி. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.